வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி 5.1 ஈஸி ரிமோட் கிட்டில் மாடல் நம்பர் FT006 Futechல இந்த ரிமோட் கிட் வருது. இதில் வந்து செட்டிங்ஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பிக்சடாக வச்சுருப்பாங்க. இதில் வந்து நம்ம அப்படியே நம்ம யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா சில பேர்த்துக்கு வந்து நம்ம எஃபெக்ட் கொஞ்சம் கெயின் கம்மியாக இருக்க மாதிரி இருக்கலாம், இல்லை பேஸ் கம்மியாக இருக்க மாதிரி இருக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு இருந்துச்சுன்னா இப்போ நான் சொல்கிறது மட்டும் செய்யுங்க. அதுக்கு பின்னாடி இந்த ரிமோட் கிட்டை யூஸ் பண்ணி பாருங்கள். நான் சொல்கிற செட்டிங்ஸ்லாம் பண்ணிவிட்டு இதோட ரிசல்ட்டே தனியாக இருக்கும். வீடே ஒரு நிறைஞ்ச மாதிரி இருக்கும். இப்போ நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த ரிமோட் கிட்டை ஆன் பண்ணிக்கலாம். ரிமோட் கிட்டை ஆன் பண்ணிட்டேன். இப்போ ஆன் பண்ணோம் பார்த்தீங்கன்னா நார்மலாக வந்து இவங்க வந்து பிக்சலாக வச்சுருக்கிறது பார்த்தீங்கன்னா இது வந்து வெர்ஷன் 2 மாடலு. அதுக்கு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இதில் வந்து இப்போ இந்த இதில் ரீசெட்னு ஒரு பட்டன் இருக்குது பாருங்கள் ரிமோட்டில். அந்த ரீசெட் பட்டன் அமுக்குனீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா மெயின் வால்யூம் வந்து 25 இருக்கும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரண்ட்டு, ரியரு, சென்ட்ரு, சப்வூஃபரு எல்லாமே பார்த்தீங்கன்னா அதே 25 தான் இருக்கும். இந்த ட்ரிபிள் மட்டும் பார்த்தீங்கன்னா 7 பாயிண்ட் இருக்கும். அடுத்து பேஸ் பார்த்தீங்கன்னா அது 7 பாயிண்ட்டு டிஃபால்ட்டாக இருக்கும். இப்போ அந்த ரீசெட் பட்டனை அமுக்கின பின்னாடி பார்த்தீங்கன்னா எல்லா வால்யூம் பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மாஸ்டர் வால்யூமு என்ன லெவல் இருக்கோ அதே லெவல் தான் இது எல்லாமே வச்சுருப்பாங்க. இப்போ நம்ம அப்படியே அந்த இதில் ஆம்பில் நம்ம யூஸ் பண்ணி கேட்டோம்னா இப்போ உதாரணத்துக்கு இந்த மெயின் வால்யூம் 30-31 ஏற்றுறோம்னா இதுவும் பார்த்திங்கன்னா அதே மாதிரி 34 தான் இருக்கும். இதுவும் 34 தான் இருக்கும். பார்த்திங்களா, இந்த மெயின் வால்யூம் எத்தனை வால்யூமோ அதே வால்யூம் தான் எல்லா வால்யூமும் இருக்கும். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா இப்போ அது கெயினை கூட்ட போகிறோம், எஃபெக்ட்டும் கூட்ட போகிறோம். எப்படி? இந்த ரீசெட் பட்டனை ஒரு இடம் அமைக்கிங்க. அமுக்கணுன்னா 25 நிற்கும். இது வந்து வெர்ஷன் 1ன்னு வச்சுக்கோங்க. இது வந்து 20 நிற்கும். இப்போ வந்து வெர்ஷன் 2ல் இது வந்து பிக்சடாக 25 மாஸ்டர் வால்யூம் வச்சுருக்காங்க. இப்போ இதை வச்சுக்கிட்டு ஃப்ரண்ட்டு, ரியரு, சென்ட்ரு, சப்வூஃபர் எல்லாமே நான் சொல்கிற மாதிரி ஒரு 10 பாயிண்ட்டு எக்ஸ்ட்ரா வைங்க. இப்போ 25 இருக்கா, ஃப்ரண்ட்டை வந்து 35 வைங்க, 35. ரியரை வந்து 37 வைங்க, 37 வச்சுக்கோங்க. சென்டரை வந்து 35 வச்சுக்கோங்க, 35 வச்சுக்கோங்க. சப்வூஃபரை 35 வச்சுக்கோங்க, 36 கூட வச்சுக்கலாம், 36 வச்சுக்கோங்க. இப்போ இப்படி வச்சுக்கிட்டு நீங்கள் மெயின் வால்யூம் வந்து இப்போ நீங்கள் 25 இருக்குது பார்த்தீங்களா. இப்போ நீங்கள் இப்படி கூட்ட பார்த்தீங்கன்னா 30 வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ 30 வைக்கிறீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா நம்ம 10 பாயிண்ட் எக்ஸ்ட்ரா வச்சோமா 40 நிற்கிது பாருங்க. இதை ஒவ்வொரு பாயிண்ட்டை நீங்கள் ஏற்ற இது எல்லாமே ஒவ்வொரு பாயிண்ட் ஏறும். அப்போ எஃபெக்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாஸ்டர் வால்யூமோட மற்ற வால்யூம்லாம் 10 பாயிண்ட் நம்ம கூட வச்சுருக்கனால கொஞ்சம் வால்யூம் ஏற்றினாலுமே நல்ல எஃபெக்டாக இருக்கும். வீடு நல்ல நிறைஞ்ச மாதிரி இருக்கும். எங்கள் வீட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நல்ல எஃபெக்டாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கிட்டு நீங்கள் இந்த ஆம்பிளிஃபயரை யூஸ் பண்ணி பாருங்கள். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இதில் இன்னும் உங்களுக்கு கெயின் கம்மியாக இருக்குன்னு ஃபீல் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க. இதில் கெயின் ஒரு ஆப்ஷன் இருக்குது. இந்த கெயினை வந்து ஒரு இடம் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஒரு இடம் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா எல்லாமே 0 இருக்கும். அதை வந்து இது வந்து வெர்ஷன் 2ல் வந்து 7 பாயிண்ட் வரையும் போகும். இப்போ வெர்ஷன் 2ல் வந்து நம்ம இதை வந்து 5 பாயிண்ட் வச்சுக்கோங்க. ரியரில் 5 பாயிண்ட் வச்சுக்கோங்க, சென்டரில் 5 பாயிண்ட் வச்சுக்கோங்க, சப்வூஃபரில் மட்டும் 6 பாயிண்ட் வைங்க. இது வந்து நான் சொன்ன மாதிரி செஞ்சது பத்தலைன்னா இந்த கெயினை ஏற்றுங்க, இல்லாட்டினா நம்ம கெயின் ஏற்ற தேவையில்ல. இப்படி நான் யூஸ் பண்ணிவிட்டு இப்படி செட்டிங் பண்ணிவிட்டு அதுக்கு பின்னாடி இந்த ரிமோட்டை வந்து நீங்கள் ஆம்பிளிஃபயரில் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். எஃபெக்ட் தனியாக இருக்கும். பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த ரிமோட் கிட்டில் ஒரிஜினாலிட்டியாக வர்றது பார்த்தீங்கன்னா 40 ஹெர்ட்ஸுக்கு தான் நம்ம டிசைனிங் பண்ணியிருப்பாங்க. இப்போ இதை வந்து நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். இது சப்வூஃபர் ஃப்ரீயை வந்து எப்படி ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, எத்தனை ஹெர்ட்ஸில் என்ன வேல்யூ மாற்றினா என்ன ஃப்ரீக்வன்சி கிடைக்குன்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். உங்களுக்கு அதோட டெஸ்கிரிப்ஷனில் அந்த வீடியோட லிங்க் வேணால் தரேன், வேணால் பாருங்கள். இப்போ நான் வந்து என்ன டிசைனிங் பண்ணியிருக்கேன்னா 60 ஹெர்ட்ஸுக்கு நான் டிசைன் பண்ணியிருப்பேன். இது ஒரிஜினல் பார்த்தீங்கன்னா 40 ஹெர்ட்ஸுக்கு அவங்க டிசைன் பண்ணி வந்திருப்பாங்க. இதே மாதிரி டிஸ்க்கு போட்டு தான் இருக்கும் ரெண்டுமே. இது பார்த்தீங்கன்னா 474 போட்டிருப்பாங்க. இது வந்து 104 டிஸ்க் டைப் போட்டிருப்பாங்க. இதை நான் அதை எடுத்துகிட்டு என்ன பண்ணியிருக்கேன் 104 பாலிஸ்டரில் போட்டிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா 334
இது பாலிஸ்டரில் போட்டிருக்கேன். இந்த 2 பிஎஃப் மட்டும் தான் மாற்றிருக்கேன். மாற்றிட்டு நீங்கள் இந்த ரிமோட் கிட்ட யூஸ் பண்ணி பாருங்கள். எந்த ஒரு ஆல்ட்ரேஷன் தேவையில்லை, எக்ஸ்ட்ரா போர்டு தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை. இதோட ரிசல்ட்டு தனியாக இருக்கும். இப்போ நம்ம வீட்டுக்கு நான் இது மாதிரி யூஸ் பண்ணனால நான் நம்மளோட நண்பர்களுக்கு யாருக்கு அசெம்பிள் பண்ணி கொடுத்தாலும் நான் இந்த மாதிரி செட்டிங் தான் பண்ணி கொடுப்பேன். அப்போ தான் அவங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும் உங்களுக்கு. அது இல்லாமல் ரீசெட் பட்டனை ஒரிஜினாலிட்டி இப்போ இருக்குன்னு வச்சுக்கோங்க. எல்லாமே இது ஏற்றும் போது இதுவும் சேர்ந்து ஒவ்வொரு பாயிண்ட்டாக ஏறும்போது உங்களுக்கு எஃபெக்ட்டு கம்மியாக இருக்க மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அதனால தான் எல்லாத்துலேயும் ஒரு 10 பாயிண்ட்டு கூட வைக்க சொல்கிறேன். ரியரில் மட்டும் 2 பாயிண்ட்டு கூட வச்சுருங்க, 12 பாயிண்ட் வச்சுக்கோங்க. சப்வூஃபரை பொறுத்தளவுக்கு நீங்கள் 10 பாயிண்ட் கூட வச்சா போதும். தேவைப்பட்டால் 1 பாயிண்ட் 2 பாயிண்ட் கூட வச்சுக்கலாம். உதற மாதிரி இருந்துச்சுன்னா 10 பாயிண்ட் தான் கரெக்டாக இருக்கும். இது மாதிரி இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் தான். இது வந்து அசெம்பிள் செஞ்சு கொடுப்போம். நம்ம அசெம்பிள் பண்ணி வாங்கிட்டு போகிறவங்க வந்து வீட்டில் வந்து ஏதாவது ஒரு செட்டிங்கை அவங்களுக்கு தெரியாமல் அமைக்கிடுவாங்க. அப்போ அந்த மாதிரி டயத்தில் எஃபெக்ட் இல்லைன்னு சொல்லுவாங்க. அதுக்காக நான் இந்த மாதிரி நீங்கள் சொல்லி கொடுத்துட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அதில் இன்னொன்று மெயினாக உங்களுக்கு சொல்லணும், ட்ரிபிளை பொறுத்தளவுக்கு இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 14 வரையும் போகும். நீங்கள் ட்ரிபிளை பொறுத்தளவுக்கு 14 வச்சுக்கோங்க. பேஸை பொறுத்தளவுக்கு நீங்கள் பேஸு பார்த்தீங்கன்னா ஒன்லி ஃப்ரண்ட்டு பாக்ஸுக்கு மட்டும்தான் வேலை செய்யும். மற்ற இதுக்குமே பேஸ் கண்ட்ரோல் வேலை செய்யாது. அப்போ என்ன செய்யணும்னா ஃப்ரண்ட்டில் வந்து நீங்கள் டவர் பாக்ஸ் போட்டிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க. இதை ஒரு 10 வரையும் கூட வச்சுக்கலாம். ஒரு 10 வரையும் வச்சுக்கலாம், இல்லைன்னா 9 கூட வச்சுக்கலாம் டவர் பாக்ஸு. இல்லை சிங்கிள் பாக்ஸ் தான் போட்டிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, இதை 7ல் வச்சுக்கோங்க போதும். ஏன்னா மற்ற பேஸை பொறுத்தளவுக்கு எல்லாமே வந்து சப்வூஃபரில் வந்துடும். நம்மளுக்கு இந்த பேஸ் வந்து ஃப்ரண்ட்டுக்கு வந்து பேஸ் தேவையில்லை. ட்ரிபிள் மட்டும் தான் நம்மளுக்கு வந்து தூக்கலாக தெரியணும். அதனால தான் ட்ரிபிள் மட்டும் நம்மளுக்கு ஃபுல்லாக வச்சுருக்கேன், 14 வச்சுருக்கேன். பேஸ் வந்து சென்டராக வச்சுங்க. சென்டருங்கிறது 14ல் பாதி 7 அந்த மாதிரி வச்சுருக்கேன். சப்வூஃபரில் தான் பேஸ் பூராமே சப்வூஃபரில் கொண்டு வந்துடலாம். இந்த மாதிரி இதை யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து மார்க்கெட்டில் கிடைக்கிற கிட்ட தான். இது வந்து ஃபியூடெக் மாடல் மட்டும் கிடையாது. இதே மாதிரி டிசைனிங்கில் எந்த ஒரு கம்பெனி மாடல் ரிமோட் கிட்டாக இருந்தாலும், உதாரணத்துக்கு ஜான் கம்பெனிலே பார்த்திங்கன்னா இதே சேம் சர்க்கியூட் தான் ரிமோட் கிட்டு வருது மார்க்கெட்டில். அந்த கிட்டுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நான் சொல்கிற விஷயம் பொருந்தும். வெர்சன் 1 பழைய மாடல் வந்துச்சு பார்த்திங்களா ரிமோட் கிட்டில், அதில் பூரா பார்த்திங்கன்னா இந்த ரீசெட் பட்டன் அமுக்குன்னா 20 பாயிண்ட் தான் இருக்கும். அதுக்கு இதே மாதிரி தான் நான் சொன்ன மாதிரி 10 பாயிண்ட் மட்டும் எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க. ரியருக்கு மட்டும் 12 வச்சுக்கோங்க. இந்த மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள் நண்பர்களே. இந்த ரிமோட் கிட்டே நீங்கள் விடவே மாட்டீங்க, நல்ல எஃபெக்ட் இருக்கும். நான் அதனால தான் இந்த ரிமோட் கிட்ட என் வீட்டுக்கு மாற்றாமே வச்சுருக்கேன். அப்படியே வச்சுட்டேன், செட்டிங்கு அப்படியே நம்மளுக்கு செட் ஆயிடுச்சு. இதில் மட்டும் ஒரு ஆப்டிக்கல் கோயசல் கிட்ட மட்டும் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணி இந்த போர்டை யூஸ் பண்ணாவே சூப்பராக இருக்கும் இந்த போர்டு. அவ்வளோதான் நண்பர்களே, இந்த விஷயம் உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சேன். அதனால தான் உங்களுக்கு இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.